ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். என் அழகான வீடு. நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம நல்ல உணவு சாப்பிடணும். அதுக்காக நம்ம தினமும் சமைச்சு சாப்பிட்ற சாப்பாட்டில் நம்ம என்ன திங்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலான்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்காக நான் ஒரு ஃபுட் பிளான் போட்டிருக்கேன். அதை ஃபாலோ பண்ணி நான் எப்படி ஒரு நாள் ஃபுல்லாக சமைக்கிறேன்றதையும் பார்க்கலாம். டெய்லி சமைக்கிற சாப்பாட்டில் நம்ம என்னெல்லாம் சேர்த்துக்கணுன்றது ஃபஸ்ட்டு பார்க்கலாம். கீரை ஃபஸ்ட்டு நம்ம சமையலில் தினமும் ஒரு கீரை இருக்கிற போல் பிளான் பண்ணிக்கணும். கீரை நம்ம மெயின் டிஷ்ஷாக பருப்பு போட்டு கடைஞ்சி வச்சுக்கலாம். சைட் டிஷ்ஷுக்காக பொரியல் கூட செஞ்சுக்கலாம். கீரையே இல்லைனாலும் நம்ம புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் வச்சு ஒரு துவையலோ இல்லை சட்னியோ செஞ்சு கூட சேர்த்துக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் நம்ம கீரை வகையை சேர்த்து சமைக்கலாம். அடுத்து காய்கறிகள். டெய்லி நம்ம சமையலில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை லஞ்சுக்கோ இல்லை டின்னருக்கோ பார்த்திங்கன்னா காய் நிறையா இருக்கிற போல் செய்யணும். டெய்லி ஒரு 2-3 காயாவது நம்ம சமைச்சு சாப்பிடணும். பொரியலாவோ இல்லை குழம்போ சாம்பாரோ செய்யக்குள்ள அதுலேயும் போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சைடிஷ்ஷாக கிரேவி போலையும் செஞ்சு சாப்பிட்லாம். சில காய்கறிகளை சட்னியாகவும் செஞ்சுட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டின்னருக்கும் சாப்பிடலாம். சில காய்கறிகளை நம்ம ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கேரட், பீட்ரூட், பூசணிக்காய், சொரக்காய் இதெல்லாம் ஜூஸாகவும் செஞ்சு சாப்பிடலாம். 1 இல்லை 2 காய்கறியாவது நம்ம யூஸ் பண்ணி சமைக்கிற போல் பார்த்துக்கணும். அடுத்தது பழ வகைகள். ஏதாவது ஒரு பழம் சாப்பிட்ற போல் பார்த்துக்கணும். அது ஜூஸாவோ இல்லை அப்படியேவோ இல்லைன்னா நம்ம ஃப்ரூட் சாலட்டாகவும் செஞ்சு சாப்பிடலாம். அடுத்தது பருப்பு வகைகள். பருப்பு நம்ம நார்மலாகவே தினம் சமையலில் சேர்த்துக்கணும். சுண்டல் வெரைட்டிலாம் செஞ்சு ஸ்நாக்ஸ் போல் சாப்பிடலாம். நம்ம நார்மலாக துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சமையலில் சேர்த்துக்குவோம். அதோடு சேர்த்து நம்ம இந்த பீன்ஸ் வகைகள், சோயா பீன்ஸ், ராஜ்மா, காராமணி இதெல்லாம் கூட தினமும் சமையலில் சேர்த்துக்கலாம். சோளம், பட்டாணி, கொண்டக்கடலை, பச்சைப்பயிறு, மொச்சை, வேர்க்கடலை, கொள்ளு, ஃப்ளாக்ஸீடு இது போல் ஐட்டங்கள்லாம் நம்ம ஏதாவது ஒன்று சமையலில் டெய்லி இருக்கிற போல் பார்த்துக்கலாம். அடுத்தது சிறுதானியங்கள். மில்லட், வரகரிசி, சாமை, திணை, கம்பு, கேழ்வரகு, சிகப்பரிசி, கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி இதை போல் திங்ஸ்லலாம் ஏதாவது ஒன்று நம்ம தினமும் சாப்பிட்ற போல் பிளான் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சேர்த்த மாதிரி நான் ஒரு சத்து மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அது லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டெய்லி ஒரு கிளாஸ் குடித்தாலே நல்லாயிருக்கும். அடுத்தது ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ். வால்நட், பாதாம், முந்திரி, திராட்சை, நெல்லி, முள்ளி, அத்திப்பழம், பிஸ்தா இதெல்லாம் கூட நம்ம டெய்லி நம்ம சாப்பாடில் சேர்த்துக்கலாம். இது அப்படியேவும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா மில்க் ஷேக்காகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் என்னோடய ஃபுட் பிளானு. டெய்லி நான் சமையலில் சேர்த்துக்கக்கூடிய திங்ஸ் எல்லாம் எழுதி வச்சுருக்கேன். கீரை, வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, கிரெயின்ஸு, மில்லட், ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ். இதை பேஸ் பண்ணி தான் நான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். காலையிலே லஞ்சு பேக் பண்ணி கொடுக்கணுன்றதுனால நான் ஃபஸ்ட்டு லஞ்சு தான் செய்யறதுக்கு ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் தான் டிஃபன் ரெடி பண்ணுவேன். நேற்றுக்கு நைட்டே பார்த்திங்கன்னா பட்டாணி ஊற வச்சுருக்கேன். காஞ்ச பட்டாணி தான் இது. அதனால் நைட்டே தண்ணி போட்டு ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸு, கொஞ்சம் பாதாம், கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் திராட்சை, 2 அத்திப்பழம், கொஞ்சம் வால்நட்டு, பிஸ்தா இதெல்லாம் சேர்த்து தண்ணியில் நைட்டே ஊற வச்சுட்டேன். இதை வச்சு ஒரு ட்ரிங்க்கு செய்யலாம். பட்டாணி பொரியலில் சேர்க்க போகிறேன். அதனால் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இன்றைக்கி தேவையான கீரை, காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நாம் சாப்பிட போகிற காய்கறிங்கெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட், கத்திரிக்காய், பீன்ஸு, பீட்ரூட்டு, பாலக்கீரை. இப்போ இன்றைக்கி சமையலில் கீரை, காய்கறி சேர்த்தாச்சு. இன்றைக்கி சமையலில் பன்னீரும் இருக்க போகுது.
ஃபஸ்ட்டு வந்து இப்போ குக்கர் வந்து வச்சிடலாம். குக்கரில் வந்து ரைஸ் வச்சுட்டு அதுக்கு மேலேயே வந்து சாம்பாருக்கான துவரம்பருப்பை வந்து வேக வச்சுக்க போகிறேன். அதுக்கு மேலே ஒரு பிளேட் போட்டு பட்டாணியும் அதிலே வந்து வேக வச்சிட்றேன். குக்கர் விசில் வந்து முடிக்கிறதுக்குள்ளே நம்ம காய்கறியெல்லாம் வந்து கட் பண்ணி வைக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பீன்ஸ் எடுத்துக்கிறேன். பீன்ஸும் பச்சை பட்டாணியும் போட்டு பொரியல் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு பீன்ஸ்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பீன்ஸ் பொரியலுக்கு வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக வந்து பூண்டு வந்து தட்டி எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி வந்து தேவைப்படும். இப்போ பீன்ஸ் பொரியலுக்கு தேவையானதை ரெடி பண்ணியாச்சு. பட்டாணி வந்து குக்கரில் வந்து வெந்துட்டு இருக்குது. அடுத்தது கத்திரிக்காய் எடுத்துப்போம். கத்திரிக்காய் வந்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணிவிட்டு மிளகாத்தூள், உப்பு போட்டு ஊற வச்சுட்டு தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி வறுக்க போகிறேன். இன்றைக்கி வந்து சாம்பார் வந்து செய்ய போகிறோம் இல்லையா, அதனால் வந்து பீன்ஸ் பொரியல் வந்து அந்தளவுக்கு காரம் இருக்காது. அதனால் கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் காரமாக செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ கத்திரிக்காய்க்கு மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் வந்து சேர்த்துட்டு பரட்டி எடுத்து வச்சிட்றேன். இப்போ பீட்ரூட் வந்து கட் பண்ணிக்கிறேன். பீட்ரூட் வந்து சாம்பாரில் வந்து போட போகிறேன். சாம்பார் வந்து கொஞ்சம் கலராக இருக்கும், ஆனால் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சாம்பார் வெங்காயம் வந்து யூஸ் பண்ணுறேன். சாம்பாரில் போட போகிறதுனால கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து கட் பண்ணிக்கலாம். சாம்பாருக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. புளி ஊற வச்சுருக்கேன். பீன்ஸ் பொரியலுக்கு ரெடி பண்ணியாச்சு. கத்திரிக்காய் வறுவலுக்கும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு சைடு வந்து ஸ்டவ்வில் வந்து சாம்பாருக்கு ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம், பீட்ரூட்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மிளகாத்தூள், உப்பு வந்து சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டேன். அடுத்தது இன்னொரு சைடு வந்து குக்கர் வந்து விசில் வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து பீன்ஸ் பொரியல் வந்து செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு வந்து தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சமாக வந்து பாசிப்பயிர் வந்து சேர்த்துக்கிறேன். சாப்பிடக்குள்ளே நல்லாயிருக்கும். வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, பீன்ஸும் போட்டு வதக்கிட்டு, பச்சை மிளகாவும் போட்டு வதக்கிட்டு, கடைசியாக வந்து வேக வச்சுருக்க பட்டாணியை அந்த தண்ணியோடையே வந்து சேர்த்து வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். பீன்ஸ் வேகிற வரைக்கும் மூடி வைக்கலாம். இப்போ பீட்ரூட் வந்து நல்லா வெந்துட்டு இருக்குது. அதனால் வந்து பருப்பு, புளியும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சா கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். இது அப்படியே வந்து பக்கத்தில் இருக்கிற ஸ்டவ்வுக்கு மாற்றிட்டு இந்த இடத்துல கத்திரிக்காய் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ தோசைக்கல் போட்டுட்டு நல்லா காஞ்சதும் எண்ணெய் வந்து தேய்ச்சிக்கலாம். கருவேப்பிலை மாடி தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கத்திரிக்காய் வச்சு ஃப்ரை பண்ணலாம். நல்லா வந்து வாசனையாக இருக்கும். இதுவும் வந்து மூடி வைக்கலாம், அப்போ தான் சீக்கிரமாக வேகும். எல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுருந்ததுனால ஒரே சமயத்தில் எல்லா சமையலும் முடிஞ்சுது. பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து தேங்காய் போட்டுட்டு இறக்கிடலாம். இன்றைக்கி வந்து சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸு, பட்டாணி பொரியல், கத்திரிக்காய் வறுவல், அதுக்கப்புறம் பீட்ரூட் சாம்பார். இப்போ இதெல்லாமே லஞ்ச் பாக்ஸில் வந்து பேக் பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிற வேலையை வந்து பார்க்கலாம். பாலக்கீரை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் சுட தண்ணியில் வந்து போட்டுட்டு எடுக்கிறேன். கொஞ்ச நேரம் சுட தண்ணியில் போட்டுட்டு அப்படியே வந்து பச்சை தண்ணியில் எடுத்து போட்டுடலாம். இப்படி செய்கிறதுனால கீரை வந்து பச்சையாகவே இருக்கும், கலர் மாறாது. இப்போ இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு சப்பாத்தி வந்து செய்கிறேன். அதுக்காக வந்து பாலக் பன்னீர் வந்து சைடிஷாக வந்து செய்ய போகிறேன். இப்போ இந்த பாலக்கீரையை அப்படியே மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். பன்னீரை கட் பண்ணிவிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு வந்து போட்டு பெசரி வச்சுருக்கேன். பாலக் பன்னீர் மசாலாவுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். பாலக்கீரை அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு கொஞ்சம் பட்டரும் எண்ணெயும் வந்து சேர்த்துக்கிறேன். அதிலே வந்து பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு வந்து சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க பாலக்கீரையை வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு பாலக்கீரை வேகிற வரைக்கும் மூடி வைக்கலாம்.
இன்னொரு சைடு பன்னீரை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ பாலக்கீரை ரெடி ஆகிடுச்சு. இதில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை வந்து சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் கஸ்தூரி மெத்தியும் கொஞ்சம் பட்டரும் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது கேரட் வந்து தோல் சீவிட்டு கேரட் ஜூஸுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். வெறும் கேரட்டு தண்ணி மட்டும் சேர்த்து சர்க்கரைலாம் சேர்க்காத ஜூஸ் இது. நைட்டே ஊற வச்சுருக்கேன் இந்த பாதாம், முந்திரி, பிஸ்தா, திராட்சை, அதுக்கப்புறம் அத்திப்பழம் இதெல்லாம் வந்து அந்த தண்ணியோடய சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். தேவைப்பட்டால் இதில் வந்து தேன், நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு முடித்ததுக்கப்புறம் ஒரு 11 மணி போல் வந்து சாப்பிடலாம். நான் இதெல்லாம் வந்து லஞ்ச் பாக்ஸோடு பேக் பண்ணி கொடுக்க போகிறதுனால காலையிலே வந்து ரெடி பண்ணிடுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், இது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி. சப்பாத்தி, பாலக் பன்னீர் மசாலா. இப்போ நம்ம இன்றைக்கி சாப்பிடக்கூடியது வந்து கீரை, காய்கறி, ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸும் வந்து ரெடி பண்ணியாச்சு. கீரை வந்து எப்போதுமே வந்து டே டைம்லேயே வந்து சமைச்சி சாப்பிட்ற போல் வந்து செய்யணும். நைட்டு வந்து டின்னருக்கெலாம் வந்து இந்த பாலக் பன்னீர் செஞ்சால் நல்லதில்லை. ஃப்ரூட்ஸில் வந்து ஒரு ஆப்பிளும் மாதுளம்பழமும் எடுத்துக்கிறேன். ஈவினிங் வந்து கொஞ்சம் டீ குடிக்கிற டைமில் வந்து கொஞ்சம் வேர்க்கடலை பர்பி வந்து சாப்பிடலாம். இப்போ நம்ம பிளான் பண்ணபடி எல்லாமே வந்து சமையலில் வந்து சேர்த்துட்டோம். இப்போ சிறுதானியம் மட்டும் பேலன்ஸ் இருக்குது. அது நைட்டு வந்து டின்னருக்கு வந்து செஞ்சுக்கலாம். டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா வரகரிசியில் பொங்கல் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு மாகாணி வரகரிசி வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் 3/4 மாகாணி வந்து பாசிப்பயிறு வந்து வெறும் வானலில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். வாஷ் பண்ணி வச்சுருக்க வரகரிசியோடு இதை அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் 4 to 5 டம்ளர் வந்து தண்ணி வந்து வைக்க போகிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு 1/2 hour வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு சின்ன இஞ்சி துண்டு, கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம் போட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதை வந்து சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேன். பாசிப்பயிறு பொங்கி வராமல் இருக்கும். தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது குக்கரில் வந்து நல்லா 5-6 விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு வானல் எடுத்து நெய் போட்டு அதில் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு வந்து போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். வேக வச்ச வரகரிசி பொங்கலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து நெய்யில் வந்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போ வரகரிசி பொங்கல் ரெடி. இது கூட தேங்காய் சட்னி வந்து செஞ்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம பிளான் பண்ணபடியே எல்லாமே வந்து ஹெல்த்தியாக சமைச்சி சாப்பிட்டாச்சு. இந்த பிளானை பேஸ் பண்ணி தான் நான் வந்து ஒவ்வொரு நாளும் இப்போ சமைக்க போகிறேன். அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோவில் நீங்கள் அதெல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை பாய்.